Hi guys, welcome to Decors. இன்னைக்கு நம்ம HM இந்துஸ்தான் மோட்டார்ஸ் அப்படிங்கிற ஒரு அம்பாசிடர் வண்டி பழைய காலத்தை சென்டிமெண்ட் வண்டி தான். அந்த வண்டி கம்ப்ளீட்டாக ரீவொர்க் பண்ணியிருக்கோம். ரீவொர்க் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ரீபெயிண்டிங் அண்ட் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அம்பாஸோட டீட்டெயிலிங் அப்படின்னா நல்லா டேஷ்போர்ட்லாம் ஹேர்மேட் ரொம்ப அந்த ஹார்ட் ஒர்க்காக பண்ணியிருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா இது அம்பாஸ்டா அப்படிங்கிற அந்த மாதிரி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்கன் மெட்டீரியல்ஸ் போட்டிருக்கோம், அதாவது சேடலில் போட்டிருக்கோம். இப்போ கம்ப்யூட்டர் என்னென்ன பண்ணியிருக்கு அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேச்சர் முடிஞ்சு ரீபெயிண்ட் பண்ணியிருக்கோம். ரீபெயிண்ட் ஆல்ரெடி இது க்ரீன் கலர் ரீபெயிண்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கோம். வந்து அது விட்டா வந்து டைமிங் காசு இருந்துச்சு, டைமிங் ஒர்க் முடிஞ்சுது வந்துருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த டேஷ்போர்ட், இந்த ஸ்டேரிங், சீட் அந்த மெட்டீரியல்ஸ் ஃபோன் மெட்டீரியல்ஸ் எல்லாம் எப்படி பண்ணியிருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரோஸ்டானிக் கேண்டில் சிஸ்டம். இந்த ஸ்பீக்கர் வந்து மோரல் காம்பேட் ப்ளஸ் ஜெர்மன் கண்டிட குளோபல் ஓவர் சிஸ்டம் ஆண்ட்ராய்டு சிஸ்டம் ஹைட்ரோஸ்டானிக் பண்ணியிருக்கோம். கம்ப்யூட்டர் வர முடியுது ப்ளஸும் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கோம். போக்கலாம்ல லோபிங் ஐபிஎம்மோட ஹெட்லைட் அதே மாதிரி ஹெட்லைட்டும் கேப்லாம் பண்ணி கொஞ்சம் எல்லாமே எஸ்எஸ் கோட்டிங் கொடுக்குறோம். கம்ப்ளீட்டாக கோட்டிங்கான எஸ்எஸ் கோட்டிங் கொடுக்குறாங்க. இதில் வந்து எஸ்எஸ் கோட்டிங் கொடுத்துருக்கு. கம்ப்ளீட்டாக எல்லாம் எஸ்எஸ் கோட்டிங் இருக்குது. எஸ்எஸ் கோட்டிங் வராது. இதில் எஸ்எஸ் கோட்டிங் பார்க்குறது எல்லாமே எஸ்எஸ் கோட்டிங் எல்லாம் ரீவர் கம்ப்ளீட்டாக ஏற்கனவே உள்ளே வெளியே எல்லாமே ரீவர் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க். நம்ம நார்மலாக எல்லா வண்டி மாதிரி கேஸ் போல் சொல்லிட முடியாது. இது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி செதுக்கி பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஏசி பவர் விண்டோ எல்லாமே பண்ணியிருக்கு. சீட்டு அம்பாஸ்டர் சீட்டா அப்படிங்கிற இப்போத்த வண்டிக்கு இந்த மாதிரி சீட்டு வர்றதில்லை. இருந்தாலும் நம்ம வந்து அந்த காலத்து வண்டிக்கு இந்த மாதிரி சைடில் கொடுத்துரு கம்ப்ளீட்டாக ஒர்க் முடிஞ்சது. ஸ்டாண்ட் வந்து டேன் கம்ப்ளீட்டாக ஒர்க் முடிஞ்சுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிக்கி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து டிக்கியா இதுவே டிக்கி அம்பாஸ் டிக்கி இப்படி வருமா கேட்பீங்க. ஆனால் அம்பாஸ் டிக்கி நம்ம பண்ணலை. அந்த மாதிரி நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். பார்த்தா நீட்டாக இருக்கணும். பர்சனல் ட்ரே பாக்ஸ் வச்சுருக்கோம் டூல் ஸ்லிப் போடுறதுக்கு. அதே சேக்கப் நார்மலாக வந்து லாக் வரும். லாக் டிஸ்டர்ப் பண்ணிட்டு நம்ம அழகாக தூக்கி விட்டோம்னா அழகாக போகும். அந்த மாதிரி இப்போ லேட்டஸ்ட் பிளான்ட் ஓப்பனாக போகிற மாதிரி நம்ம டிக்கி கொடுத்துருக்குறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறது அமைக்கிறீங்க. வீடியோ பார்க்க முடியும்.